நக்கி சாப்பிடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு பாண்டிச்சேரி பெட் லவர்ஸ். என்ன டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷனில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? அவங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பேர்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குறப்பே தெரியும், நம்ம சன்கானியர் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 1 year வரைக்கும் ஆயிடுச்சு, நான் இதை அப்டேட்டே பண்ணல. ஸோ இந்த வீடியோவில் இந்த அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அப்புறம் அந்த கலரேஷன்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு. ஸோ எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இனி டாப்பிக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் என்ன 3 கான்யூஸ் இருந்தது, இப்போ 2 தான் இருக்குதுன்னு பார்ப்பீங்க. ஒன்று வந்து என் கையில் இருக்கார், ஒருத்தர் உள்ளே இருக்கார் கேஜ்குள்ளே, ஒரு ப்ளூ அண்ட் க்ரீனு. அதுக்கான ரீசனையும் நான் சொல்கிறேன். ஒரு 8 month ஏஜில் வந்து நான் டிஎன்ஏ போட்டேன். டிஎன்ஏ எப்படி போட்டோன்னு நான் சொல்கிறேன். டிஎன்ஏயில் நான் வச்சுருக்கிற 3மே ஃபீமேல். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், 3மே ஃபீமேலாக வந்துச்சு. அதனால் நான் ஒரே ஒரு பேர்டை மட்டும் நான் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டேன். ஒரு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தார், சேட்டை பண்ணிகிட்டே இருக்காங்க. ரொம்ப நாளாக கேட்டு இருந்தார், அதனால் நான் கொடுத்துட்டேன். இப்போ டிஎன்ஏ பார்த்தீங்கன்னா நான் பெங்களூரில் தான் போட்டேன். அதுக்கான அந்த கார்டு மாரி, விசிட்டிங் கார்டு மாரி தருவாங்க. ஃபீமேலாக இருந்தால் ஃபீமேலு, மேல் இருந்தால் மேல். அது கலர் கூட சேஞ்ச் ஆகும். அதை வந்து நான் சைடில் போடுறேன். ஸோ நான் ஃபெதர் சாம்பிள் அனுப்பிச்ச உடனே ஒரு 1 weekலேயே எனக்கு வீட்டுக்கு கொரியரே வந்துடுச்சு. ஸோ எந்த வகையான பிரச்சனையுமே இல்லை. இப்போ வந்து இவங்களுக்கு நான் 2 மேல், இவங்களுக்கு ஜோடி நான் தேடணும். இப்போ சன்கானியர் பொறுத்த வரைக்கும் ஒரு 2 years ஆனால் தான் உங்களுக்கு அந்த ப்ரீடிங் ஸ்டேஜ் வரும். ஆனால் ப்ளூ அண்ட் க்ரீன் அதுமாரி இல்லை, ஒரு 1 yearலேயே அந்த ப்ரீடிங் ஸ்டேஜ் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு நான் ப்ளூ அண்ட் க்ரீனுக்கு மட்டும் தேடலான்னு இருக்கேன். இப்போதைக்கு லோக்கலில் வந்து எனக்கு ப்ளூ அண்ட் க்ரீன் மேல் எதுவுமே கிடைக்கல. எடுக்கிறது தான் நான் வெளியேந்து தான் எடுப்பேன். எடுக்கிறப்ப நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் இந்த டைமில் பாசிபிள் கிடையாது, அதனால் அது கொஞ்சம் டிலே ஆகுது. எடுத்த உடனே அதையுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இங்கே ஹேர் கூட வராத அளவுக்கு நம்ம எடுத்தோம். இப்போ கலரேஷன்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இன்னுமே நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபுட் லிஸ்ட்லாம் கேட்குறீங்க, கான்யூரோட ஃபுட் லிஸ்ட்டு. அதையுமே நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட் லிஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலான ஃபுட்டெல்லாம் கொடுத்தா இந்த அளவுக்கு கலரேஷன் வராது. நான் சீட் மிக்ஸ் பொறுத்த வரைக்கும் குதிரைவாலி, சாமை, தெனை, செந்தனை எல்லாமே நான் கொடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் ஃப்ரூட்ஸ் வந்து கான்யூர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃப்ரூட்ஸ் வந்து நான் ஆப்பிள், போமோகிரானேட் வந்து ரெகுலராக தருவேன். அதேமாரி வெஜிடபிள்ஸ் வரைக்கும் கேரட் தருவேன். கேரட்டில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கேரட் வந்து நம்ம பீஸாக சீவி போட்டாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுவேன்னா, ஒரு பீஸ் மட்டும் நான் அரிஞ்சு இந்த இங்கே மேலே இருக்கு இல்லையா, இதில் அப்படியே ஹேங் ஆகிற மாரி வச்சுருவேன். அப்போ தான் உங்களுக்கு என்ன இது ஹேங் ஆகிட்டே இருக்குன்ட்டு வந்து அதே வந்து கடிப்பாங்க. நிறைய பிச்சு கீழே கடிச்சு கீழே தான் போடுவாங்க. ஆனால் சிலது மட்டும் அவங்க உள்ளே எடுத்துப்பாங்க. ஸோ என்ன இது கீழே போட்டுட்டு இருக்குன்னு யோசிக்காதீங்க. இதுமாரி ஹேங் பண்ணி விட்டுட்டுனா, சப்போஸ் உங்கள் கான்யூர் வந்து எந்த ஃபுட்டுமே எடுக்கலாம், ஃப்ரூட் வச்சு எடுக்க மாட்டேது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இதுமாரி மேலே ஹேங் பண்ணி விட்டுட்டோம்னா அவங்க எடுப்பாங்க கண்டிப்பாக. நான் அதுமாரி தான் பண்ணேன், எனக்கு கரெக்டாக இருந்தது. நீங்களும் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கலரேஷன் பற்றி சொல்லணுன்னா, வாங்கிட்டு வந்த உடனே எங்கள் அப்பா சொன்னார், என்னடா இது பச்சைக்கிளி மாரி பிளெயினாக இருக்குது, இதே எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினீங்கன்னு கேட்டார். ஆனால் இப்போ போய் அவர்கிட்ட கேட்டோன்னா, அவர் என்ன நினைக்கிறாருன்றதுக்காக நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக, அப்போ நான் இதை வந்து விற்க போகிறேன், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, என்னது விற்க போறியா, இப்போ கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குது, இதை போய் யாருன்னா கொடுப்பாங்களா அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் வந்துடுச்சு. இப்போ வந்து டேம்டில் தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய பேர் கேட்குறீங்க, இதுமாரி டேம்டு பேர்டெல்லாம் வந்து ப்ரீடிங் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. அந்த ப்ரீடிங் லிஸ்ட்டில் நான் காட்டுறேன். எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். நிறைய பேர் வந்து பேர்ட் அப்டேட் கேட்டிங்க. இப்போ நம்ம கான்யூர்லேருந்து அப்புறம் ஜாவா, அப்புறம் காக்கட்டேல், அது மாதிரி எல்லாம் லைனாக நம்ம பார்த்துட்டே இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இது இல்லாமல் அடிஷ்னலாக சப்ளிமெண்ட்ஸ் பற்றி சொல்லணும்னா, நான் வயமனால் ஜிங்கோயிட் வந்து ஆல்டர்னேட்டிவ் வீக்ஸில் வீக்லி ட்வைஸ் வச்சுட்டு இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பாதாமும் நான் வீக்லி ஒன்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். அது எல்லாம் பிச்சு கீழே தான் போடும். ஆனால் அதனால் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அதுமாரி போட்டாலும் நீங்கள் தந்தீங்கன்னா கொஞ்சமாச்சு ஒரு 30% ஆச்சு அவங்க ஸ்டொமக்குள்ளே போய் அது அவங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் ப்ளூ அண்ட் க்ரீன் கான்யூருக்காக தான் இப்போ தீவிரமாக சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். மேல் வந்த உடனே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ இதுக்கு மேலே பேர்ட் அப்டேட்டும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அடுத்து நம்ம ஜாவா, காக்கட்டேல்லாம் போயிட்டே இருப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங். ஹாப்பி ப்ரீடிங்.